ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம பசங்களுக்கு தயிர் சாதம், லெமன் சாதம் இது லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்து விடும்போது உருளைக்கிழங்கு, வாழைக்காய் இந்த மாதிரி டிஷ் தான் அவங்களுக்கு சேர்த்து நம்ம கொடுத்து விடுவோம். அப்படி இல்லாமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து விட்டு பாருங்கள், பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாங்காய் டேஸ்ட்டுக்காக இதில் ஒரு மசாலா நான் சேர்த்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது என்னன்னு நான் உங்களுக்கு வீடியோட எண்டில் கண்டிப்பாக சொல்கிறேன். வாங்க இப்போ இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் சாதாரணமாக கிடைக்கக்கூடியது தான் மாங்காய். அதில் ஒரு மாங்காவை எடுத்து நம்ம இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ மாங்காய் கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. அது கூட நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த மசாலாவையும் நம்ம அரைச்சி தனியாக எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் மிளகாய்த்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவையான அளவு எண்ணெய், கருவேப்பிலை, பட்டை மிளகாய், கடுகு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி அது நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் பட்டை மிளகாய், கருவேப்பிலை, கடுகு மூணையும் ஒன்றா சேர்த்து அதில் நல்லா பொரிய விடுறோம். அப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மாங்காவை எடுத்து அதில் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணுறோம். இதில் ஹைலைட்டே அந்த மசாலா தான் ஃப்ரெண்ட்ஸ். அது போட்டு சாப்பிட்டோம்னா அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மாங்காவை நல்லா கொஞ்சம் ஒரு அரை வேக்காடு வேகிற அளவுக்கு நல்லா வெந்து எடுத்துக்கிறோம். பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் வெந்து வந்துட்டு அது கூட நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். கூடவே மிளகாய்த்தூள், மஞ்சத்தூளையும் சேர்த்து அதோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இது செய்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது. குயிக்காக செஞ்சு பசங்களுக்கு நம்ம கொடுத்து விடலாம். இப்போ நான் அந்த மசாலா சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் கடுகு 1 ஸ்பூன், வெந்தயம் 1 ஸ்பூன், இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நல்லா வறுத்து அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி வந்துடும். இதை நம்ம இந்த மாங்காயோட போட்டு மிக்ஸ் பண்ணும்போது வாசமாக இருக்கும். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களே மீட் பண்ணுறேன். பாய்.